கத்திரி கூட வைக்க அதுக்கு வேட்பாளர் வேட்பாளர் காண்பிப்பதற்கு இந்த வழியை நாங்கள் திறக்கிறோம். மேடம் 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 நாங்கள் செயல்படுவோமே தவிர மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கும் டம்மி அரசை போல நாங்கள் செயல்பட மாட்டோம் என்பதையும் இந்த தேர்தல் அறிக்கை மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தேர்தல் அறிக்கையை எங்களது இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்று தேர்தலை பார்த்து ஒதுக்கிவிட்டால் பின்பு எதிர்த்து குரல் கொடுப்பவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்ற நிலையில் இன்னும் ஆணவத்தோடு ஆளும் கட்சி செயல்படும். அதனால்தான் உள்ளாட்சி இடைத்தேர்தலில் கூட எங்களுக்கு எதிராக யாரும் இல்லை என்று அவர்கள் கூக்குரலிட்ட பொழுது இல்லை, பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்று நாங்கள் எதிர்த்து போட்டி போட்டோம். மக்களும் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து கணிசமான வாக்குகளை எங்களுக்கு கொடுத்தார்கள். மக்கள் பிரச்சனைக்காக பேசுகிறோம் என்று சொல்லும் பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி ஒதுங்கினால் எப்படி ஜனநாயக கடமையை ஆற்றுவதாக இருக்கும்? புரிகிறது. இங்கே பல சலுகைகள் அளிக்கப்பட்டு விட்டது என்றும் சொல்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. பாரத தேசத்தில் உள்ள அத்தனை கட்சிகளும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. ஆக தேர்தல் ஆணையம் எந்த அளவிற்கு நடுநிலையாக நடக்கிறார்கள் என்பதையும் அனைவரும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த தேர்தலை பொறுத்த மட்டில் ஊழலுக்கு எதிராக நடக்கும் இந்த தேர்தல் பாராபட்சம் இல்லாமல் நடக்க வேண்டும் என்பது அத்தனை பேரின் விருப்பமாக இருக்கிறது. தேர்தல் ஆணையம் அதன் மனதில் வைத்துக் கொண்டு செயலாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் வைக்கிறோம். எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார்கள். இன்று கூட எங்களது வேட்பாளரோடு மாவட்டத்தில் உள்ள அத்தனை கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் பங்கெடுத்துக் கொண்டு வருகிறார்கள். ஆக மிக தீவிரமான